வீட்டில் எல்லாருக்குமே சரி கொள்ளு வறுத்து அரைச்சி ரசம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு, குருமிளகு, கொத்தமல்லி, சீரகம், வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதை ஆறவும் வச்சுட்டேன். அதுக்கடுத்து கொஞ்சம் புளி, அப்புறமா 2 தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் எல்லாத்தையுமே நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்ச பொடி முதல்ல 2 பெரிய டேபிள் ஸ்பூனில் நான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போடுறதுல முக்கியமாக கல்லுப்பு போட்டு பழகுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தக்காளி எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக புளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்பூன் கொள்ளு பொடியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அதை எடுத்துக்கலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி இலை எடுத்துகிட்டு நல்லா கொதித்து வரும்போது அதை நல்லா மூடி வச்சு 1/2 மணி நேரம் கழித்து சர்வ் பண்ணுங்கள்.